அனைவருக்கும் வணக்கம். நான் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. சிட்டி லிமிட்டுக்குள்ளே கோயம்புத்தூருக்குள்ளே சொந்த வீடு சொந்த இடம் பார்த்துட்ருக்கீங்களா? அல்லது ஒரு சென்ட் வந்து 3 லட்சத்துலேருந்து 5 லட்சத்துக்குள்ளே பார்த்துட்ருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து ஒரு சொந்த வீடு கட்டணும், ஒரு சொந்த இடம் வாங்கி போடணுங்கிற கனவு இருக்குது. அதை எப்படி வந்து நம்ம வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய எல்லா லேஅவுட்லேயுமே வந்து எங்களுடைய சேல்ஸ் பர்சன்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு கன்சல்ட்டிங் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய மனையை வந்து பார்வையிடுங்க. எங்களுடைய சேல்ஸ் பர்சன்ஸ் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கன்சல்ட்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு 25 லட்சத்துலேருந்து 30 லட்சத்துக்குள்ளே வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வந்து எவ்வளோ கையில் முன்பணம் வேணும், அதுக்கு என்ன இஎம்ஐ வரும் மந்த்லி, அதே மாதிரி என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும், எந்தெந்த பேங்க்கில் எந்தெந்த மாதிரி உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது, டென்யூர் வந்து எத்தனை வருஷத்துக்கு போட்டால் எந்த மாதிரி இஎம்ஐ கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் கன்சல்ட்டிங் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு 25 லட்சத்துலேருந்து 30 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வீடு செலக்ட் பண்ணுறீங்களா, அந்த வீடு வந்து எத்தனை சென்ட் இடத்துல வரும், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியா வரும், என்னென்ன சைஸில் வந்து ரூம் வரும் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன், நம்ம வீட்டுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சொந்த வீடு வாங்கணும், எனக்கு கையில் வந்து 25 லட்சம் தான் என்னுடைய பட்ஜெட்டு, என் கையில் வந்து 5 லட்சம் தான் இருக்குது, 3 லட்சம் தான் இருக்குது, 2 லட்சம் தான் இருக்குது, எனக்கு எந்த மாதிரி பில்டிங் கிடைக்கும், எந்த மாதிரி இடம் கிடைக்கும் அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து கிளாரிட்டியாக ஒரே தீர்வு. நீங்கள் எங்களுடைய சைட்டை வந்து எங்களுடைய எல்லா ப்ராஜெக்ட்டையுமே விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூட்டபுளான ப்ராஜெக்ட் வந்து எங்ககிட்ட இருக்குது. சிட்டி லிமிட்டுக்குள்ளேயும் இருக்குது, சிட்டிக்கு அவுட்டர்லேயும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன் வந்து நீங்கள் அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்து எவ்வளோ கையிலேருந்து போடணும், எனக்கு நான் வாங்குகிற இடத்துக்கு எனக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் வந்து என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், லேண்ட் வாங்குறதுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தவறாமல் வந்து எங்களுடைய மனையை பார்வையிடுங்க, ஃப்ரீ ஆஃப் கன்சல்ட்டிங் எடுத்துக்கங்க, ஒரு நல்ல இடத்துல இடம் வாங்கி போடுங்க. நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டி வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் சரி, அல்லது சொந்த வீடு கட்டி குடியேற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுடைய அத்தனை டவுட்டுக்கு வந்து 1 பாயிண்ட் கன்சல்ட்டிங் எங்களுடைய கம்பெனி தான். கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி.